ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அஸ்வந்த் எக்ஸ்பெரிமெண்ட் சேனல். என்னடா இவன் புதுசாக ஃபேஸ் எல்லாம் காட்டுறான்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ நம்ம சேனலில் கொஞ்சம் க்ரோத் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால என்னோடய ஃபேஸ் தெரிஞ்சு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் வரும், அந்த மாதிரி பண்ண போகிறேன். சரி, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க திங் தான். ஆட்டோமேட்டிக் டோர் அலாரம் பண்ண போகிறோம். இது வந்து எதுக்கெலாம் யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் யாருனா தனியாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு யூஸ் ஆகும். அப்படி இல்லைனா வயசான பாட்டி தாத்தா இவங்க யாருனா வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி வேலை செய்யுதுன்னு போய் பார்த்துட்டு வாங்க. போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க கூட வர இந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற புதுசான வீடியோவில் உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான மெட்டீரியல் பஸர், அப்புறமா ஒரு HW பேட்ரி, அதோட கனெக்டர், அப்புறமா ஒரு LED லைட், ஒரு ரெசிஸ்டர், 2 ஸ்க்ரூ, அப்புறமா ஒரு கார்ட்போர்ட், கொஞ்சம் ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒரு கார்ட்போர்ட் வேணும். அப்புறமா ஒரு கிளிப்பு, இந்த துணியெல்லாம் காயப்போட யூஸ் பண்ணுவாங்க அந்த கிளிப் ஒன்று வேணும். அப்புறமா கொஞ்சம் ஒயர், அப்புறமா ஒரு ஸ்விட்ச், ஒரு பாட்டில் கேப். ஃபஸ்ட்டு இந்த கிளிப் எடுத்துகிட்டு அதில் இருக்க அந்த இது பின்னை கைட்டிட்டோம்னா இந்த மாதிரி 2 பார்ட் வந்துடும். அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஒரு ஹோல் போடணும். சின்னதாக 2 ஹோல், இந்த கிளிப்பில் ஒரு ஹோல், அந்த கிளிப்பில் ஒரு ஹோல் போடணும். அதை பாருங்கள் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமா இந்த ஸ்க்ரூ எடுத்து இதில் ஃபிக்ஸ் பண்ணணும். நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு அந்த கைட்டில் அந்த பின்னை திருப்பி வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். நீங்கள் கிளிப் எடுக்கிறப்போ இந்த மாதிரி கிளிப் எடுங்க, அப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பண்ணாலும் எந்த மிஸ்டேக்கும் ஆகாமல் கரெக்டாக வரும். இதுக்கப்புறமா அந்த எல்இடியில் எதனா ஒரு சைடு ப்ளஸ்ஸு மைனஸ் இதில் இந்த ரெசிஸ்டரை வச்சுட்டு நல்லா சுற்றி விட்டுருங்க. அதுக்கப்புறமா அதை இன்சுலேஷன் டேப் வச்சு ஓட்டிடுங்க. ஒட்டினதுக்கப்புறமா க்ளூ எடுத்து கார்ட்போர்ட் சின்னதாக ஊற்றிட்டு அதில் ஃபஸ்ட்டு இந்த கிளிப்பை அதுக்கப்புறமா அந்த பஸரில் கீழே கார்ட்போர்டில் க்ளூ ஊற்றிட்டு அந்த பஸரை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. கீழ் பக்கமாக ஃபிக்ஸ் பண்ணுறேன். அப்புறமா அந்த எல்இடியில் லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணி அதையும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எல்இடியில் அந்த லைட்டில் க்ளூ அப்ளை பண்ணுறாங்க. கம்பியில் அப்ளை பண்ணால் நம்ம அதை கனெக்ட் பண்ண முடியாது. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக பேட்டரி எடுத்து ஓட்டிடுங்க. இதுக்கப்புறமா நம்ம கனெக்ட் பண்ணோம். இப்போது பஸர்லேருந்து வர மைனஸ் ஒயரையும் பேட்டரிலேருந்து வர மைனஸ் ஒயரையும் ஒன்றா சேர்த்துருங்க.
அது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்ததுக்கப்புறமா சுவிட்சிலேருந்து வர மைனஸ் கம்பி தெரியும்ல, அதில் வந்து இந்த மைனஸ் ஒயரை ஜாயின் பண்ணுறாங்க. எல்இடி லைட்டில் வந்து சின்னதாக இருக்க கம்பி மைனஸ்ஸு, பெருசாக இருக்க கம்பி ப்ளஸ்ஸு. நான் வந்து பெருசாக இருக்க கம்பியில் தான் ரெசிஸ்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், அதாவது ப்ளஸ்ஸில். மைனஸில் நான் இப்போ இந்த 2 ஒயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் டேப் போட்டுறேன். அதுக்கப்புறமா ரெசிஸ்டர் இருக்க அந்த கம்பியில் பஸர்லேருந்து வர ப்ளஸ்ஸை ஒன்றா சேர்த்துடுறேன். அதுக்கப்புறமா அந்த கம்பியோடு இருக்க அந்த ஒயரை தூக்கி சுவிட்சில் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். சுவிட்சில் அந்த சைடில் ஒன்றா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு சைடில் அதை நம்ம நல்லா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். பேட்டரிலேருந்து இருக்க ப்ளஸ் ஒயரை அந்த ஸ்க்ரூ ரிட்டன் வெளியில் எடுத்துகிட்டு அந்த ஸ்க்ரூவில் அந்த ஒயரை சுற்றிட்டு அதை திருப்பி ஸ்க்ரூ பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா இன்னொரு சைடில் கிளிப்பில் பண்ணிவிட்டு அந்த ஒயரை வெளியில் தனியாக வச்சுருக்கேன். இப்போ அந்த கிளிப்பில் இருக்க கிட்ட திருப்பி மாட்டிடுறேன். கிளியராக ஒரு வாட்டி வேணால் பாஸ் பண்ணிவிட்டு திருப்பி பாருங்கள். பேட்டரிலேருந்து வர ப்ளஸ் ஒயரை அதில் இருக்க ஒரு ஸ்க்ரூவில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இன்னொரு ஸ்க்ரூவில் தனியாக ஒரு ஒயரை கொடுத்து தனியாக வெளில வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த ஒயரை வந்து என்ன பண்ணணும்னா சுவிட்சில் இருந்து அந்த இன்னொரு சைடில் கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ நான் வந்து இந்த கிளிப்பை ஏன் கைட்டேன்னு பார்த்தீங்கன்னா கிளிப்பு வரைக்கும் அந்த ஒயர் வரல, அது ரொம்ப சின்னதாக இருக்குது ஒயரு. அதனால் அது வந்து பேட்டரிக்கு பக்கத்தில் வைக்கிறேன். இந்த ஒயர் எட்டுற அளவுக்கு வைக்கிறேன். கிளிப்பை எந்த சைடோட வச்சுக்கலாம், எந்த சைடு வச்சாலும் வேலை செய்யும். இந்த இன்னொரு ஒயரை சுவிட்சில் கனெக்ட் பண்ணுறேன். நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு சால்ட்ரிங் வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை ப்ளூ அப்ளை பண்ணாலும் பண்ணிக்கலாம். நம்ம அதை கனெக்ட் பண்ணுறப்போ அதில் இருக்க அந்த ஒயர் சின்ன பீஸ் வந்து அது பக்கத்தில் இருக்க பின்னில் போடாத மாதிரி கனெக்ட் பண்ணணும். எல்இடி லைட் எரியுது. அந்த சுவிட்சில் இருக்க அந்த ஒரு ஒயரில் க்ளூ அப்ளை பண்ணிடுறேன். அதுக்கடுத்தது சின்னதாக ஒரு கார்ட்போர்ட் பீஸ் எடுத்துக்கிறேன். கார்ட்போர்ட் பீஸில் ஒரு ஹோல் போட்டுக்கிறேன். அந்த ஹோலில் ஒரு த்ரெட்டு வேணும், அந்த த்ரெட்டை அதில் கட்டிடுறேன். Like you, be strong to hold the powers of the sun. இது கைண்டி வராத அளவுக்கு கட்டிடணும். கட்டினதுக்கப்புறமா இன்னொரு எண்ணில் பாட்டில் கேப்பரில் அதில் ஒரு சின்னதாக ஒரு ஹோல் போடணும். அந்த ஹோலில் இந்த ஒயரை உள்ளே எடுத்துகிட்டு போயிடணும். உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டதுக்கப்புறமா இது நம்ம கட்டிடணும்னா இதையும் நம்ம கைண்டி வராத அளவுக்கு நல்லா கட்டிடணும்.
இதுதான் வந்து ஒரு மெயின் பார்ட்டே. டோர்லேருந்து நம்ம பண்ணியிருக்க அந்த அலாரம் வரைக்கும் இந்த த்ரெட்டை வச்சுருக்க இந்த கார்போர்டை இந்த கிளிப்பில் ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதாவது வேலை செய்யும். இதுதான் ஒரு மெயின் ரோலு. இப்போ வாங்க இதை டெஸ்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதில் பாட்டில் கேப்பில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அது வந்து டோரில் ஒட்டிடணும். க்ளூ அப்ளை பண்ணுறதுனால டோரில் இருக்க இல்லை செவத்தில் இருக்க இந்த பெயிண்டெல்லாம் எதுவும் பிச்சிட்லாம் வந்துடாது. க்ளூ வந்து நம்ம அப்படியே ரிட்டன் எடுத்துடலாம், வந்துடும் வெளியில். இப்போது இந்த டோர் அலாரமை செவத்தில் ஒட்டிடுறேன். செவத்தில் ஒட்டினதுக்கு இப்போ அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ அந்த கிளிப்பில் அந்த கார்போர்ட் பீஸை உள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு சுவிட்சை ஆன் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், டோரை திறந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பஸ்ஸர் அடிக்கும். நல்லா தரமா அப்படியே இருங்க, அப்படியே நீங்கள் பின்னாடி அப்படியே இருங்க. நான் இந்த எல்இடி லைட் வந்து எதுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறேன்னா, நைட்டில் அந்த டைம்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக இந்த எல்இடி லைட்டை ஃபிக்ஸ் பண்ணுறேன். இருட்டிலலாம் அதுன்னு தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை வந்து நைட்டில் தனியாக இருக்க டைமில், அந்த மாதிரி டைமில், இல்லை யாருன்னா வீட்டுக்கு வராங்க நைட்டு தூங்குகிற டைமில் அப்படின்னா நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தூங்கலாம். அப்போ அவங்க வந்தாலும் சரி. இந்த டோர் அலாரமை நீங்கள் நிறைய இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.